दीनबन्धो जगत्पते गोपेशु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमद्भक्तिवेदान्त स्वामिनिति नाम्ने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्ण हरे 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 राम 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 हरे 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 हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। ओम तत्सत स्टार्ट now 33 Mataji. मल्लिका माता जी लिया ओके Ella Mataji. என்ன இது இருக்காங்க 11th chapter la 33 verse Mataji. हरे कृष्णा पूरी भारती गोशानी स्वरूप नित्यानंद जगन्नाथ मुकुंद दत्ता याता भक्त व्रता Budi Bharati Kosani Saruba Nityananda Jaganananda Muktadi Yada Bhakta Vrinda. மொழிபெயர்ப்பு பரமானந்த பூரி பிரம்மானந்த பாரதி கோசானி ஸ்வரூப தாமோதர கோசானி பகவான் நித்யானந்தர் ஜெகதானந்தன் முகுந்தா மற்றும் பலர் அப்போது இறைவன் முன் இருந்தனர். ஹரே கிருஷ்ண மத்தாஜி. சோ என்ன சொன்னாங்க பரமானந்த பூரி அதான் பாரதி இது ஸ்வரூப தாமோதர் நித்யானந்தா பிரபு முகுந்தா எல்லாருமே இருந்தாங்க அப்படின்றது தெரியும். யார் பரமானந்த பூரி? படிச்சோம். சைத்தன்யரோட ஆன்மீக குரு மாதிரி மத்தாஜி. வெரி நைஸ். அவருக்கு ஈக்குவல் ஆன்மீக குருக்கு ஈக்குவல் அவர்தான் அவங்க அம்மா வீட்லயும் இருந்தாரு. இப்பதான் படிச்சோம் முந்தானித்து ஞாபகம் ரிகலெக்ட் பண்ணிக்கணும். பிரம்மானந்த பாரதி அதுக்கப்புறமா வரேன். ஸ்வரூப தாமோதர் யாரு? செக்ரட்டரி. எக்ஸலன்ட் செக்ரட்டரி லலிதா சகி ப்ரீவியஸ் இல்ல. அப்புறம் நித்யானந்தா அவரு டிசைபிள். முகுந்தா நித்யானந்தா யாரு? அவரோட எப்பவுமே இருப்பார்ல மத்தாஜி. யாரு ஈக்குவலன்ட்? பல்ராம். லட்சுமணனா மத்தாஜி? அதான் பலராம். அதுதான் எக்ஸ்பெக்ட் பலராம். பண்ணேன். பலராம். முகுந்தா யாரு? முராரி குப்தா. இது முகுந்தா. முராரி குப்தா. இது முகுந்தா யாரு? படிச்சிருப்போம் மாதாஜி. ஆடிக்கிட்டே இருப்பார் மாதாஜி. எப்பவுமே கிளாஸ்மேட். அவர் எப்பவுமே நான் ஸ்டாப் டான்சர். ரைட். சோ அது நம்ம டக்குன்னு ரீகால் பண்ணாதான் நம்மளால அந்த காட்சி தெரிய முடியும். யாருன்னே தெரியலன்னா நம்மளால ரிலேட் பண்ண முடியாது. அதுக்கு தான் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. छात्री घोषा नीरा कैला रायाकार चरण वंदना याता योग्य सभा भक्तिरा करील मिलना சாரி கோசாங்கர் கைல ராய சரண வந்தன ஜதா ஜோக்கிய சப பக்திர கதில மில்லன. எனவே ஸ்ரீ ராமானந்தராயர் மகாபிரபுவின் எல்லா பக்தர்களுக்கும் குறிப்பாக 4 ஆன்மீக குருமார்களுக்கு தமது நமஸ்காரங்களை அர்ப்பணித்தார்.
இவ்வாறாக ராமானந்தராயர் எல்லா பக்தர்களையும் முறையான விதத்தில் அணுகினார். பொருளுரை: இந்த ஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள 4 ஆன்மீக குருமார்கள் பரமானந்தபுரி, பிரம்மானந்த பாரதி, ஸ்வரூப தாமோதரர், நித்யானந்த பிரபு. ஹரே ஓகே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே இப்போ நித்யானந்த பிரபு யாருன்னு பார்த்தோம், பரமானந்த புரி யாருன்னு பார்த்தோம், ஸ்வரூப தாமோதர் பார்த்தோம், பிரம்மானந்த பாரதி யாரு? பிரம்மானந்த பாரதி எங்க வந்தது? யார் அவரு? இம்பார்ட்டன்ட் கதையே அவரை வச்சுதான் இருக்கு. பிரம்மானந்த பாரதி தானே மாதாஜி அவரோட குரு போல இருக்கிறவரு. இப்பதானே பரமானந்த பூரின்னு சொன்னீங்க. இல்ல 4 பேருமே குருன்னு தானே போட்டு. அதான் 4மே குரு ஸ்தானம்ன்றாரு, அது அப்புறமா வரலாம் எதுக்குன்னு. பட் பரமானந்த பூரி தான் நம்ம முன்ன படிச்சோம். முன்ன பிரம்மானந்த பாரதி யாரு? பிரம்மானந்த பாரதி சைத்தன்யரோட ஆன்மீக குருவாட்ட இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு. எல்லாருமே 4மே ஆன்மீக 4 பேருமே குரு மாதாஜி. அதனால யாருன்னு எனக்கு லிங்க் வேணும். நித்யானந்தா பிரபு கூட ஆன்மீக குரு மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அப்ப யாரு அவரு அப்படின்னு நீங்க சொல்வீங்கல்ல, அந்த யாருன்றதான் நான் கேக்குறேன். பிரம்மானந்தபுரி எங்க படிச்சோம்னா நான் அது கேட்கவே இல்லை, உத்தவரா இதுவான்னு. அவர் இந்த இதுலயே கதை என்னன்னு கேக்குறேன். லைக் முகுந்த தத்தா வந்து அவரோட கிளாஸ்மேட்னு சொன்னீங்க, டான்ஸ் நல்லா ஆடுவார், அந்த மாதிரி இதோட கதை சொல்லுங்க. ஞாபகத்துக்கு வரல மாதாஜி. பிரம்மானந்தா பாரதி யாரு அப்படின்ற பாரதியோட சர்நேம் கூட இருக்கு உங்களுக்கு ஹோம்வொர்க் மாதாஜி. அவரு பட்டம் பெற்றார்ல மாதாஜி இதுல கர்நாடகால. அப்ப அந்த அதுல ஒருத்தரா மாதாஜி? ஈஸ்வரபுரி அது கொடுத்தது. மாதாஜி அந்த 4 இந்த பாண்டவர்கள் அப்படி வருமல்ல மாதாஜி, அவங்களோட அப்பாவா மாதாஜி? இல்ல. சோ நீங்க நாளைக்கு போய் தேடி பார்த்து கண்டுபிடிச்சு சொல்ல போறீங்க. ஹரே கிருஷ்ணா. அவரை பத்தி நிறைய கதை படிச்சிருக்கோம், பிரம்மானந்த பாரதி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. பிரபு காஹே ராயா தேக்கிலா கமல நாயனா, ராயா காஹே பி ஐயை பாபா தர்ஷனா. பிரபு கமல நயன ராய காஹே பே ஜெயி பாபா தர்ஷன. அடுத்ததாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ராமானந்த ராயரிடம் வினவினார், தாமரை கண்களை கொண்ட பகவான் ஜெகநாதரை தரிசித்து விட்டீர்களா? ராமானந்த ராயர் பதிலளித்தார், நான் இப்போது தரிசனத்திற்காக கோயிலுக்கு செல்ல உள்ளேன். ஹரே கிருஷ்ணமதி. அவர் கேக்குறாரு, இப்ப வந்து நீங்க வந்து சாரி சைத்தன்யா பிரபு சொல்றாரு, நீங்க வந்து இப்ப யாரு ராமானந்த ராயா கிட்ட கேக்குறாரு, அப்பா ஜெகநாத நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், நம்ம வந்து குடுகுடுன்னு ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போவோம், சாப்பிடுவோம், அது வேற. பட் நார்மலா வந்து என்னன்னா அங்க இருக்கிற கோயிலோட தர்ஷன் தான் எடுக்கணும். சோ ராமானந்த ஃபர்ஸ்ட் டைம் ஜெகநாத் பூரிக்கு வராரு. சோ அவரை கேக்குறாரு, பா நீ தர்ஷன் எடுத்துட்டியா ஜெகநாத் பூரிக்கு அப்படின்னு அங்க முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்க வராம நீ ஏன் ஃபர்ஸ்ட் இங்க வந்த அப்படின்னு கேக்குறாரு. ஏன் அவர் அப்படி பண்றாரு? கேக்குதா? அப்ப ஏன் அப்படி பண்றாருன்னு நீங்க சொல்லுங்க, அப்புறமா நான் அவரை பத்தி கேக்குறேன். முதல்ல மாதாஜி அந்த கோயிலுக்கு போய் இல்ல சைத்தன்யரை முதல் சந்திக்கணுங்கிறதுக்காக அந்த கோயிலுக்கு போறாரு. வெரி நைஸ். சைத்தன்யாவை ஃபர்ஸ்ட் சந்திக்கணும், ஏன்னா அவர் தான் அவரை பொறுத்திருக்கும். நான் அடிக்கடி சொல்றேன், பாவம் வாட் இஸ் த பாவம்? அவரோட பாவம் வந்து டோட்டலி பக்தி தான் பாவம். அவருக்கு ஃபர்ஸ்ட் நம்பர் 1 வந்து யாரு? அவரோட நம்பர் 1 வந்து நம்ம சைத்தன்யா மகாபிரபு. பேசிக்கலி அர்ஜுனருக்கு கிருஷ்ணர். சோ அதே ரிலேஷன்ஷிப். அதனால அவர் ஃபர்ஸ்ட் சைத்தன்யாவை தான் மீட் பண்ணணும்ன்ற இதுல வந்து குறிக்கோள்ல இருக்காரு அவரு. அதுதான் விஷயம் மாதாஜி. அதாவது பிரம்மானந்த பாரதி வந்து சைத்தன்ய பிரபு வந்து அவரை ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்கிறார் மாதாஜி. வாதம் 2 பேர் வாதம் செய்யறதுல ஆன்மீக குருவோட அவர் வாதம் செய்யறப்ப அந்த வாதத்துல தோற்கடிக்கப்படுகிறார் மாதாஜி. ஓகே, நீங்க கூகுள் பண்ணது நல்லா இருக்கு. பட் எக்ஸாக்ட்டா அவர் யாரு அதுவே எனக்கு ஆன்மீக குருவாக சைத்தன்ய மகாபிரபு தம்மை இவ்வாறு ஒரு சீடனாக வைத்துக்கொண்டு பிரம்மானந்த பாரதியை ஆன்மீக குருவாக ஏற்று கூறினார்.
அப்படின்னு இருக்கு மாதாஜி. 4 பேருமே ஆன்மீக குருன்னு சொல்லியாச்சு. இல்ல எனக்கு நீங்க சொல்ற ஆன்சர் எனக்கு தப்புன்னு நான் சொல்லல. எனக்கு வந்து சாட்டிஸ்பாக்சன் இல்லைன்னு சொல்றேன். எனக்கு அக்யூரேட்டா வேணும். அவரை எப்ப மீட் பண்ணாரு ஒரிஜினலா? இது வந்து ஒரு இன்சிடென்ட் நீங்க சொல்றீங்க. நீங்க சொல்றது வந்து இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் அவங்களுக்குள்ள ஆச்சுன்னு. பட் ஊசி எனக்கு அந்த பேக்ரவுண்ட் எப்போ ஃபர்ஸ்ட் மீட் ஆனாங்க, எப்போ ஆர்கியூ பண்ணாங்க, எப்போ இந்த கான்டெக்ட் நடந்துச்சு, மோர் ஸ்பெசிபிக் டீடைல்ஸ் வேணும். சரிங்களா? நீங்க நாளைக்கு நோண்டி பார்த்து சொல்லுங்க. ராமானந்தா ராய் என்ன முடிச்சேனா இந்த பாட்டு? பிரபு கஹே. இல்ல இது படிக்கல. பிரபு கஹே ராயா படிக்கணும். 11.37 தானே? 36 படிக்கணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 36 படிக்கணும் மாதாஜி. ஒரு செகண்ட் மூவ் ஆயிடுச்சு. प्रभु कहे राया तुम्ही की कार्य करिता ईश्वर नादी कहे आगे आईले आईले. प्रभु कहे राया तुम्ही की कार्य करिले ईश्वरे ना देगी गेने ये दर्जे आईले. மொழிபெயர்ப்பு. என் அன்பான ராயா, நீ என்ன செய்தாய்? நீ ஏன் முதலில் பகவான் ஜெகநாதரை பார்த்துவிட்டு இங்கே வரவில்லை? ஏன் முதலில் இங்கு வந்தாய் என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பதிலளித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஃபர்ஸ்ட் இங்க வந்து ஏன் சொன்னேன், ஃபர்ஸ்ட் நீ வந்து அங்கதானே போகணும் அப்படின்னு அவரு கேட்கிறாரு. ஸோ அவர் வந்து இதுதான் நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டேன், அதுதான் நான் சொன்னேன். அது ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. ராயா காயே சரண ரதா ஹிருதய சாரதி யஹ தானா யாயா தாஹா யாயா ஜீவரதி. ராயா காக சரணரதா ஹிருதய சாரதி ஜாகர லாஞ்சா ஜாயா தாகா ஜாயா ஜீவரதி. ராமானந்தர் கூறினார், எனது கால்கள் தேரை போன்றவை, எனது இதயம் தேரோட்டியை போன்றது. இந்த ஜீவன் இதயம் எங்கே கொண்டு செல்கிறதோ அங்கே செல்வதற்கு ஜீவன் கடன்பட்டுள்ளன. பொருளுரை. பகவத்கீதையில் 18:61 பகவான் கிருஷ்ணர் விளக்குகிறார். ஈஸ்வர சர்வ பூதானாம் ஹிருதேச அர்ஜுனா திஷ்டதி பிராமயன் சர்வ பூதானி யத்ராடுடானி மாயையா. அர்ஜுனனே, முழுமுதற் கடவுள் அனைவரின் இதயத்திலும் வீற்றுள்ளார். ஜடசக்தியில் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாளிகளின் பயணங்களையும் அவரே வழிநடத்துகிறார். இவ்வாறாக உயிர்வாளி இந்த பிரபஞ்சத்தினுள் ஜட இயற்கையினால் வழங்கப்பட்ட ரதத்தில் உடலில் பயணம் செய்கிறான். இது போன்ற விளக்கம் கூட உபனிஷத்திலும் வழங்கப்பட்டுள்ளது. ஆத்மானாம் ரதினாம் வித்தி சரீரம் ரதம் ஏவது புத்திம் து சாரதிம் சித்தி மன பிராக்ரகம் ஏவச இந்திராணி ஹயான் ஆகூர் விஷயாம்ஸ் தேசு கோசாரான் ஆத்மேந்திரியா மனோயுக்தம் போக்தேத் யாகும் மணிஷின. இந்த ஜீவன் ஜட இயற்கையினால் வழங்கப்பட்டுள்ள உடல் என்னும் தேரில் பயணம் செய்யும் பயணியாக கூறப்பட்டுள்ளான். புத்தியானது தேரோட்டியாகவும் மனமானது குதிரைகளை கட்டுப்படுத்தும் கயிறாகவும் புலன்களை குதிரைகளாகவும் கூறப்படுகின்றன. இவ்வாறாக ஜீவன் ஜட உலகின் பொய்யான அனுபவிப்பவனாக உள்ளான். கிருஷ்ண உணர்வில் முன்னேறியவரால் மனதையும் புத்தியையும் கட்டுப்படுத்த முடியும். அதன் மூலமாக மிகவும் சக்தி வாய்ந்த குதிரைகள் என்னும் புலன்களை கட்டுப்படுத்த முடியும். தனது மனதையும் புத்தியையும் கொண்டு புலன்களை கட்டுப்படுத்த முடிந்தவனால் வாழ்வின் இறுதி குறிக்கோளான பரமபுருஷ பகவான் அல்லது விஷ்ணுவினை மிகவும் எளிதாக அணுக இயலும். தத் விஷ்ணு பரமம் பதம் சதா பஷ்யந்தி சூரையக. உண்மையிலேயே முன்னேறியவர்கள் வாழ்வின் இறுதி குறிக்கோளான விஷ்ணுவினை அணுகுகின்றனர். அத்தகு மக்கள் பகவான் விஷ்ணுவின் வெளிப்புற சக்தியான ஜட உலகத்தினால் ஒருபோதும் கவரப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்படி பண்றாங்க அப்படின்றத அவங்களோட குவாலிட்டியும் நேச்சரும் சொல்றாங்க. இவங்க வந்து என்ன ஒரு ஸ்டெப்பா அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. என்ன அப்படின்னா, நம்ம வந்து உடல் நம்ம உடம்பே வந்து ரத்தம் மாதிரி, ரைட்? எந்திராரூடன ஜஸ்ட் மிஷின். அதனால இவர் எங்க இருக்காரு? கிருஷ்ணர் வந்து மனசுக்குள்ள இருக்காரு.
அண்ட் அவர் எப்படி அர்ஜுனரை டைரக்ட் பண்றாரோ நம்ம பரமாத்மாவா இருந்து நம்மளையும் டைரக்ட் பண்ணுவாரு. மெயின்ல டிவோட்டிஸா இருந்தா ஃபவுண்டட் பரமாத்மா இல்ல, கிருஷ்ணரே வந்து பர்சனலா கைட் பண்றாருன்னு நம்ம பார்த்திருக்கோம். அதனால இப்போ வந்து லிவிங் என்டிட்டி நம்ம என்ன பண்றோம், மேலே கீழே அப்படின்னு போயிட்டே இருப்போம். ஏன்னா நம்ம பௌதிக உலகத்திலேயே இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரத்தத்தை வந்து எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம யார் இந்த ரத்தத்தை ஓட்டுறாங்களோ ரைட், அதுதான் பாடி. ஏன்னா நம்ம தான் அந்த ரத்தத்தை ஓடுறோம் ரைட். இது வந்து எதனால கொடுத்துருக்கு, பௌதிக உடல் கொடுத்துருக்கு. ஸோ நம்ம உடம்பு கொடுத்தது பௌதிகம். இதுதான் வந்து என்ன, இங்க இந்த அதாவது பேசஞ்சர் நம்ம ஓட்டுறவர் ரைட், புத்தி அன்றது தான். இப்போ நம்ம சேரியட் சொல்றோம், ரத்தம்ன்றது என்னன்னா நம்ம புத்தி. சரி, மனசு என்ன அப்படின்னா அந்த ரத்தத்தையும் அந்த குதிரையையும் கட்டுப்படுத்துற அந்த கயிறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ரைட். அதுதான் அந்த கயிறு தான் மனசு கண்ட்ரோல் பண்றதுக்கு. இப்போ அந்த சரி, குதிரைகள் என்ன அப்படின்னா நம்மளோட இந்திரியங்கள் ரைட், கண்ணு காது இதெல்லாம் பிரச்சனை. புலன்கள். புலன்கள். சோ இப்போ என்ன ப்ராப்ளம் இந்த புலன்களுக்குன்னா, மனது கட்டுப்படுத்த முடிஞ்சாதான் ஆகும் ரைட். இப்போ ஒரு குதிரை வந்து நம்ம ஓட்டுறோம், அதுக்கு இருக்கிற அந்த கயிறு, அது என்ன சொல்வீங்க அந்த கயிறுக்கு, ரெயின்ஸ்க்கு தமிழ்ல? கடிவாளம். சோ அந்த கடிவாளத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல நம்மளால அப்படின்னா நம்மளது ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, குதிரை எந்ததோ மூளைக்கு போகும் ரைட். அந்த மூளை கண்ணாபுண்ணான்னு போச்சனாலே நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம்ன்றது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஸோ இந்த ப்ராப்ளம் இல்லாம குதிரை கரெக்டா ஓட்டணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அப்போ என்ன ஆகும், நம்ம வந்து அந்த கடிவாளத்தை கண்ட்ரோல் பண்ற டேலண்ட் நம்மளுக்கு வரணும். அந்த டேலண்ட் வந்து எப்போ வரும், அந்த டேலண்ட் வந்து நம்மளுக்கு எப்போ நம்மளுக்கு மைண்டை கண்ட்ரோல் பண்ணுமோ அப்பதான் நம்ம இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியும். இதெல்லாம் கட்டுப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு இதுவும் வரும் அப்படின்னு. இது எல்லாமே ஒன் லிங்க் ப்ராசஸா நம்ம சொல்றாங்க. அதனால கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கிற ஒரு அட்வான்ஸ் டிவோட்டி ஃபர்ஸ்ட் பண்றது மைண்டும் இன்டெலிஜென்ஸும் அந்த கடிவாளம் மாதிரி வைக்கிறதால குதிரைகள் என்ற அந்த புலன்களை கட்டுப்படுத்துறது ரொம்ப பவர்ஃபுல்லா அவரால் பண்ண முடியாது. அவனால பண்ண முடிஞ்சுச்சன்னா அவன் ரொம்ப ஈஸியா கிருஷ்ணர் ஆர் விஷ்ணுவை அணுகலாம். அதுதான் அவரோட அல்டிமேட் கோல் அப்படின்றது. அதனால இந்த பீப்புள் வந்து என்னன்னா அவரோட மாயா என்ற அவரோட எனர்ஜில மாட்டவே மாட்டாங்க, எந்த விதத்திலயும் அகப்பட மாட்டாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரியா? ஹரே கிருஷ்ணா. கண்டுபிடிச்சிட்டேன் மாதாஜி நானு. கண்டுபிடிச்சிட்டீங்களா? சொல்லுங்க. சொல்றேன் மாதாஜி. முகுந்த தத்தர் வந்து பிரம்மானந்தர பாரதிய வந்து கூட்டிட்டு வருவார் மாதாஜி. கூட்டிட்டு வந்து உங்களை பார்க்க விரும்புறாரு அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பார் மாதாஜி. ஆனா அவர் சரின்னு அவர் சம்மதிக்கிறார் ஸ்ரீ சைத்தன்யர். அப்புறம் பிரம்மானந்த பாரதி வந்து சங்கர சம்பிரதாயத்தை சேர்ந்தவரா இருக்கார் மாதாஜி. அவர் வந்து மான் தோலான அந்த உடையே அணிந்திருப்பார் மாதாஜி. ஆனால் அது வந்து அவருக்கு பிடிக்காது, ஸ்ரீ சைத்தன்யருக்கு பிடிக்கிறது இல்லை. அதனால அந்த பேரு நீங்க படிச்சதுல அது என்ன பேருன்னு படிங்க மாதாஜி. நீங்க சொல்ற கதை கரெக்ட், அது யாரோட பேரு நீங்க சொல்றது? பிரம்மானந்த பாரதி. அப்ப பரமானந்த பூரி யாரு மாதாஜி? அப்ப பரமானந்த பூரி யாரு? பரமானந்தன் இங்க நம்ம பிரம்மானந்த பாரதி தானே. சரி, நீங்க பிரம்மானந்த பாரதியை கம்ப்ளீட் பண்ணுங்க, சொல்லுங்க, கம்ப்ளீட் பண்ணுங்க. அப்புறம் மான்தோல் உடுத்தி இருப்பது அவருக்கு பிடிக்கிறது இல்லை. அதனால என்ன செய்கிறார் மாதாஜி, அவரை கூட்டிகிட்டு வந்து விட்ட உடனே அவர் அப்படி பார்க்காதது போல காணாதது போல நடிக்கிறார் மாதாஜி ஸ்ரீ சைத்தன்யர். எங்கே அந்த குரு பிரம்மானந்த பாரதி அப்படின்னு கேட்குறாரு மாதாஜி. ஏன்னா அவர் எதிரில் இருக்கார், ஆனால் அவர் மான் தோல் இருக்கிறதுனால அவருக்கு வந்து நடிக்கிறார், அப்புறம் பிடிக்காததுனால. முகுந்த தத்தர் சொல்கிறாரு, இங்கே உங்களுக்கு முன்பாக தான் நான் இருக்கார் அவர் அப்படின்னு சொல்கிறார் மாதாஜி. இவர் சொல்கிறாரு, மகாபிரபு சொல்கிறாரு, நீங்கள் தவறாக சொல்கிறீங்க, இவர் பிரம்மானந்த பாரதி அல்ல அப்படின்னு திருப்பி சொல்கிறார் மாதாஜி. அப்புறம் யாரையோ பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு நல்லா சொல்கிறார் மாதாஜி. அப்புறம் பிரம்மானந்த பாரதி ஏன் மான் தோலை உடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறார் மாதாஜி. அதுக்கு பிரம்மானந்த பாரதி தமக்குள் எண்ணினார் வந்து மான் தோலை உடை வந்து சைத்தன்ய மகாபிரபுவினால் ஆமோதிக்கப்படலை அப்படின்னு அவர் நினச்சிட்டு அந்த மான் தோலினை கௌரவத்தை தான் நான் அணிந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார் மாதாஜி.
அப்போ இந்த அறியாமையின் கடலை கடக்க இந்த மான் தோலால் வந்து ஒன்றும் பயன்படாது அப்படின்னு சொல்கிறார் மாதாஜி. இன்றிலிருந்து இனிமே நான் மான் தோலையே உடுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிரம்மானந்த பாரதி முடிவு செய்கிறார் மாதாஜி. அப்புறம் சன்னியாசிக்கான துணிகளை எடுத்து வர செய்து அந்த இதை உடுத்திக்கிறார் மாதாஜி. வெரி நைஸ், தேங்க்யூ மாதாஜி. அப்புறம் தாமரை திருவடிகள்ல நமஸ்காரங்களை அர்ப்பணிக்கிறார் மாதாஜி. சைத்தன்ய மகாபிரபு வந்து அவருடைய தாமரை திருவடிகள்ல நமஸ்காரங்களை அர்ப்பணிக்கிறார் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவரு எவ்வளோ ஆன்மீக குருவா இருந்தாலும் சைத்தன்யா மகாபிரபு ரொம்ப பொலைட்டா டீல் பண்ணுவாரு அவர்கிட்ட. நீங்க பண்ணது கரெக்ட், அவர் சொன்னாலும் கரெக்டா எடுப்பாரு. இவர் சொன்னதும் ஸோ 2 பேருமே வந்து அஃபெக்ட் ஆகாத லெவலுக்கு பொறுமையா ஒருத்தரோட ஸ்டாண்டை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி ஃபார் ஆல் த எஃபர்ட்ஸ். ஹரே கிருஷ்ணா. ரைட். ஸோ இந்த மாதிரி என்ன சொல்றேன்னா, பிரேமா மாதாஜி பேரலா பாக்குறாங்களே, நீங்க பேரலா பார்க்கணும்னு நான் சொல்ல, பட் கடைசியிலாவது ஒரு தடவை நீங்க பார்க்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்லைன்னா நம்ம வந்து அந்த கேரக்டர்ஸ் சம்பந்தமே இல்லாம போயிடும் மாதாஜி. ரெண்டாவது ஈஸியா இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும்னா, நீங்க வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு பேப்பர் பேனால. அப்பதான் டக்குன்னு வந்து நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். நம்ம எதுவுமே எஃபர்ட்ஸ் போடாம நம்ம நேம்ஸ் வர்றதுனால மறந்து போகுது. எல்லாருக்குமே மறக்கும் மாதாஜி. ஏன்னா நம்ம வந்து பழக்கம் இல்லாத பேர் நிறைய, அது நேம்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு கிட்டத்தட்ட. அதனால ஏன்னா கரெக்ட் இனிஷியேட்டிவ் நேம்னால எல்லாமே முகுந்த தத்தா, வாசுதேவ தத்தா, இது பரமானந்த பூரி, பாரதி, எல்லாமே அந்த பூரி பாரதி என்ற சர்நேம் தான் இருக்கிறதால நம்ம சைட்ல நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும்னா நம்ம இப்படி உண்டிதான் பண்ண முடியும். வேற சாய்ஸே நம்மளுக்கு இல்லை. அதுக்குதான் प्रभु कहे शीघ्र गिया कर दर्शन आयला गारे एई करा कुटुंब मिलना. प्रभु कहे शीघ्र गया कर दर्शन ऐसे कर जाई कर कुटुंब मिलना. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அறிவுறுத்தினார், மன்னர் மிகச்சிறந்த பக்தர் என்பது உண்மையாக இருந்தாலும் அவர் விஷம் கொண்ட பாம்பாகவே கருதப்படுகிறார். பெண்ணின் வடிவம் மரத்தில் செய்யப்பட்டிருந்தால் கூட சாரி மாதாஜி பேஜ் மாறி. श्री चैतन्य प्रभु कहे शीघ्र गया हर दर्शन ऐसे कर जाई कर कुटुंब मिलना. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறினார், அறிவுறுத்தினார், உடனடியாக கோயிலுக்கு சென்று பகவான் ஜெகநாதரை தரிசனம் செய்யுங்கள். அதன் பின்னர் இல்லத்திற்கு சென்று குடும்ப உறுப்பினர்களை சந்திப்பீராக. ஹரே கிருஷ்ணா. அதனால சைத்தன்ய மகாபிரபு என்ன சொன்னாங்கன்னா, நீ உடனே போய் ஜெகநாத் டெம்பிள்ல போயிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வா, அப்போ வந்து என்னோட ஃபேமிலி மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. எதுக்குன்னா, ராமானந்தராய் போவே இல்லை இன்னும், புரியுதுங்களா? அதனால அவர் சொல்றாருப்பா இதாவது பண்ணு. ஏன்னா அவர் சொல்றாரு ராமானந்தராய் வந்து, ஏன்னா இவர் சொல்றாரு நீ அங்க போகணும்னு. இவர் ஏன் சொல்றாருன்னா, நான் வந்து அதை போக மாட்டேன். எதுக்குன்னா, நான் ஃபர்ஸ்ட் நான் போறதோட ரீசன் ஒண்ணு இருக்கு. நான் வந்து உங்களதான் பார்ப்பேன் அப்படின்னு பேசிக்கலி என்னன்னா அவர் எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. இவர் தான் இம்பார்ட்டன்ட்னா இவர் தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும்ன்ற அவரோட ஆசைய. பிரபு கஹே ஷீக்ர கயா கர தர்ஷனா ஏய் காரி ஏய் கரா குடும்ப மிலனா. அதுக்கப்புறம் சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாரு, இமீடியட்டா ஜெகநாத் கோயிலுக்கு போயிட்டு அவரை பாரு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு உன் ஃபேமிலி மெம்பர்ஸையும் மீட் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. பிரபு ஆக்னே பானாராயா சலில தர்ஷனா ராயர பிரேம பக்தி ரீதா பூஜே கோஞ்சனே. பிரபு ஆக்ஞா பானாராயா சலில தர்ஷனே ராயரே பிரேம பக்தி ரீதி பூஜே கோஞ்சனே. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் உத்தரவை பெற்று ராமானந்தராயர் பகவான் ஜெகநாதருடைய கோயிலுக்கு விரைந்து சென்றார். ராமானந்தராயரின் பக்தி தொண்டினை யாரால் புரிந்து கொள்ள முடியும்? சரி, இவர் சொன்ன உடனே அவர் பேச்சை கேட்டுட்டு அவர் எக்ஸ்கியூஸ் பண்ணிட்டு உடனே வந்து ஜெகநாத பார்க்க போறாரு. ஸோ ஏன்னா இது ஒண்ணுமே புரியல, என்னடா ஃபர்ஸ்ட் இங்க வராரு, சரி போனா போறாரு. ஸோ பேசிக்கலி என்ன சொல்ல வர்றாருன்னா, அவருக்கு தோணினதை செய்யறதை விட அவர் குரு சொல்றதை செய்யறது அவர் இம்பார்ட்டன்டா நினைங்க. அவர் தோணுனது அவர் பார்த்துட்டாரு. ஆனா அதை பார்த்தாலும் அவர் என்ன பண்றாரு, இவருக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா வந்து அவரால் தாங்கவே முடியாதது என்னன்னா, சரி தோணுனதை பார்த்துட்டேன்,
ஆனாலும் இதைதான் பண்ண போறேன் அப்படின்றத அவரு பண்றாரு. அதாவது இதான் பண்ண போறேன்னா நீங்க என்ன சொல்றீங்களோ ஐ வாண்ட் டு டூ எக்ஸாக்ட்லி ஆஸ் பர் வாட் யூ ஆர் டெல்லிங். அது நார்மலா நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம தோணுனதை பண்ணோம்னா அப்படியே தான் இருப்போம், நம்ம மாறவே மாட்டோம். அதே அதே தாட்ல தான் நம்ம உக்காந்துருப்போம். ஸோ அதை வந்து நம்ம நினைக்காம வி ஷுட் ஒர்க் இன் திஸ் பர்டிகுலர் ஃபேஷன் அப்படின்றதா சொல்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட். क्षेत्रे ऐसी राया सर्वभौमा बोलाइला सर्वभौमा नमस्कारी ताने हारे पूछिता. சர்வபௌம நாமகாரி சாங்கேரா பூச்சிலா. மொழிபெயர்ப்பு. மன்னர் பிரதாபருத்ரர் ஜெகநாதபுரிக்கு திரும்பிய போது அவர் சார்வபௌம பட்டாச்சாரியை அழைத்தார். பட்டாச்சாரியார் மன்னரை பார்க்க சென்ற போது மன்னர் அவருக்கு மரியாதை செலுத்தி பின்வரும் விசாரணைகளை செய்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரைட். ஸோ பேசிக்லி இப்போ என்ன பண்றாரு, பிரதா வந்து ஜெகநாத் புரிக்கு வந்து சர்வபாமா பட்டாச்சாரியார் கூப்பிடுறாரு. அவர் வந்து ராஜாவை பார்க்கோன்னே அவர் வந்து கும்பிட்டுட்டு அவர் வந்து நிறைய என்கொயரி பண்றாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரைட். ஸோ பேசிக்லி அவர் ரொம்ப குஷியில இருக்காரு. மோரா லாகே பிரபுபாதே கைல நிவேதனா சர்வபாமா கே கைனு ஆனகே யத நா. ஹரே ಮೊರಲಹಿ ಪ್ರಭುಪದೇ ಕೈಲಿ ನಿವೇದನ சர்வபௌம ககே கைனு அநேக ஜதன. மன்னர் வினவினார், என்னுடைய கோரிக்கையை மகா பிரபுவிடம் சமர்ப்பித்தீர்களா? சர்வபௌமர் பதிலளித்தார், ஆம், என்னால் இயன்ற அளவு முயன்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? கேக்குது. நீ சொல்லிட்ட சொல்றாரு, அதாவது கேட்டாரு, நீ என்னோட ஆசைய சொல்லிட்டியா? அதாவது என்ன அவரோட ஆசை? சைதன்யரை சந்திக்கணும்னு சொல்ற ஆசை மாதாஜி. ஆமா, அவ்வளவுதான். இது ஆசையா பேராசையா? ஆசையும் ஆசையும் அவங்க ரெண்டுமே ரொம்பவும் ஆசைப்படுறது இல்ல மாதாஜி. ஆசை பேராசை எதுவா இருந்தாலும் தப்பு இல்ல. ஏன்னா ஆண்டவன் விஷயத்துல எப்படி வேணா இருக்கலாம் நம்மளுக்கு. இதுதான் விஷயம். ஹரே கிருஷ்ணா. तथापि न करे धाने राज दर्शना क्षेत्र चादी या बे पुणे याडी करी निवेदना. हरे कृष्णा. तदा बिना करे देहे राज दर्शना क्षेत्र साடி ஜாபேனா புன ஜதி கரி நிவேதன. ஆயினும் என்னுடைய பெரும் முயற்சிக்கு பின்னரும் மகாபிரபு மன்னரை காண்பதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. உண்மையில் நான் அவரிடம் மீண்டும் இது பற்றி வினவினால் ஜெகநாதபுரியிலிருந்து விலகி வேறு எங்காவது சென்று விடுவதாக கூறினார். பாருங்க எவ்வளவு ஸ்டபனா இருக்கார் மாதாஜி. என்னதான் நீ ரொம்ப பண்ணீங்கன்னா நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரைட். மறுபடியும் ரிப்பீட் பண்றாரு. சுனிய ராஜராமனே துக்க உபஜிலா விஷாதா கரியா கிஞ்சு கீதா லாகிலா. சுனிய ராஜராமனே துக்க உபஜிலா விஷாத கரியா கிசு ககிதே லாகிலா. இதை கேட்ட மன்னர் மிகவும் வருத்தம் அடைந்தார். மாபெரும் ஏக்கத்துடன் பின்வருமாறு பேசத் தொடங்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இப்போ வந்து பின்ன என்னவோ அப்படி சொல்றாரு. ஸோ என்னதான் சொல்றாரு அப்படின்னு. ஸோ என்ன ஆகும் பாவம். பாப்பா பாப்பி நீச்ச உதரிதா தாண்டே அவதாரா ஜகாய் மகாய் தேனா கரீலா உத்தாரா. பாப்பி நீசா உத்ராரி தே தாரா அவதாரா ஜகாயி மாதாயி தேகே கரிலா உத்தாரா. மன்னர் கூறினார், எல்லா விதமான பாவிகளையும் இழிவான மனிதர்களையும் விடுவிப்பதற்காகவே ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு அவதரித்துள்ளார். அதனால் அவர் ஜகாய் மாதாய் முதலிய பாவிகளையும் விடுவித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்வார். ஸோ பேசிக்கலி நினைச்சு பாருங்க, ராஜா என்ன நினைப்பாரு, ஜெகாய் மகாயை விட நான் மோசமான ஆளா? நிலைமை பாத்தீங்களா? உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? ஸோ என்ன சொல்றாருன்னா, ஸோ இப்போ ஜகாய் மகாய் வந்து பாத்தீங்கன்னா எந்த லெவலுக்கு மோசமான ஒரு சுச்சுவேஷன்னா அவரையே இவங்க பாக்குறாங்க. அதான் பத்தித்த பாவனா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவர் வந்து அதை வந்து பண்ண போறதே இல்லை. அவர் ஜெகாய் மகாய கூட மீட் பண்ணாரு, ஆனா இவரை மீட் பண்ண மாட்டாருன்னா அவர் எப்படி ஃபீல் பண்ணுவாரு? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. நம்ம எல்லாம் இருந்தா என்ன ஆயிடுவோம்? டென்ஷன் ஆயிடுவோம். கரெக்ட் தானே? அவர் கொள்கையில ரொம்ப நான் உங்க வீட்டுக்கு வந்து நினைச்சு பாரு, நாமினிஸ்டா பிரபு உங்க வீட்டுக்கு வர்றாரு, சின்ன லெவல். தப்பா எடுத்துக்காதீங்க, உங்க வேலைக்காரனை மீட் பண்ணுவாங்க, உங்களை மீட் பண்ண மாட்டாங்க. நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
ஆமா மாதாஜி. பயங்கரமா டென்ஷன் ஆயிடும். அவ்வளோ ஆசைப்படுறாரு, ஏங்கியே போறாரு. நம்ம வந்து கஷ்டப்பட்டா ஓகே, நம்மளுக்கு கோவமே வந்துடும். ஏய் போய் போய் என்னோட வேலைக்காரனை மீட் பண்றாங்க, எனக்கு என்ன குறைச்சல், திங்க் பண்ணுவோமா இல்லையா? ஹானஸ்டா ஆமா மாதாஜி. ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். ஃபீல், கோவம் எல்லாமே மிக்ஸ் ஆயிடும். டென்ஷன் வேற வரும். டென்ஷன், அப்புறம் எரிச்சலா வரும். அவர் மேல அவ்வளவு நம்ம மட்டும் இதா போயிட்டோமான்னு ஆமா கரெக்டா சொல்லிட்டு இருக்காங்க பத்மாவதி. நம்ம என்ன அவ்வளவு இதுவா மட்டமா போயிட்டோமா அப்படின்னு தோணும். கரெக்டா சொன்னாங்க பாருங்க. இதுதான் நம்ம இவர் மைண்ட். பெரிய இதுவா அப்படின்னு நினைப்போம். நெக்ஸ்ட் அதான் நம்ம வந்து இவர் என்ன பெரிய இதா மீட் பண்ணட்டும், பண்ணலனா போட்டோம். போனாலும் போட்டோம். இப்படிதான் நம்ம வந்து நம்ம பக்தியும் நம்மளுக்கு போகுது. லைக் நம்ம ஆண்டவன் கிட்ட கூட சரி நம்ம கேட்டு கொடுக்கல, இவன் என்ன பெருசா பக்தி, இவன் கும்பிடுறதுக்கு பதில் நம்ம கும்பிடாமலே இருக்கலாம். வருது இல்லையா ஸ்டோவா? உங்களுக்கு புரியுதா எப்படி நம்ம வந்து அகங்காரம் நம்மளுக்கு பில்ட் ஆச்சு? இவன் என்ன ஆண்டவனா இல்ல கல்லா? கல்லு கூட கருறோம், இது கல்லா? அது நான் கலர்ல ஜென்ரலா சொல்றேன், உங்களை என்னன்னு சொல்ல எல்லாருக்குமே இதெல்லாம் நேச்சுரலா வர்றதா போனோம்னா ராங் திங்கிங்ல வந்து போனோம்னா இதே லெவலுக்கு போயிடுறோம். பிரபு பிரதாப ருத்ராச்சாடி கரிபே ஜக நிஷ்டரா ஏயி பிரஜினாகாரி கரியாச்சேன அவதாரா. பிரதாபத்ரச்சாடி கரிபே ஜெகத் நிஸ்தார ஏயி பிரதிஜா கரி கரியாசேன அவதார. ஐயோஹோ, மன்னன் பிரதாபருத்ரனை தவிர எல்லா பாவிகளையும் விடுவிப்பதற்காக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவதரித்துள்ளாரா? பொருளுரை: ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு. ஜானகிராமன் பிரபு கொஞ்சம் மியூட் போட்டுக்கோங்க, நான் மியூட் போட்டேன்னா இதாயிடும். சொல்லுங்க. பொருளுரை: ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் திருப்பணி நரோத்தமதாச தாகூரால் பின்வருமாறு விவரிக்கப்பட்டுள்ளது. பதித பாவன ஹேது அவதாரா மோசம பதித பிரபு நா பாபிபே ஆர. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பாவிகளை விடுவிப்பதற்காக அவதரித்துள்ளார் என்றால் மிகுந்த பாவியாகவும் இழிந்த நிலையில் பிறந்தவனாகவும் இருப்பவனே பகவானின் கருணையை பெறுவதற்கு முதல் நபராக அமைகிறான். மன்னர் பிரதாபருத்ரர் தம்மை மிகவும் வீழ்ச்சியுற்ற ஆத்மாவாக கருதினார். ஏனெனில் அவர் இடையறாது பௌதீக விஷயங்களுடன் தொடர்பு கொண்டு பௌதீக லாபங்களை அனுபவிக்க வேண்டி இருந்தது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் பணி மிகவும் வீழ்ச்சியுற்ற ஆத்மாக்களை விடுவிப்பதாகும். அவ்வாறு இருக்கையில் அவரால் மன்னரை எவ்வாறு புறக்கணிக்க முடியும்? ஒருவர் அதிகமாக வீழ்ச்சியுற்று இருந்தால் பகவானிடம் சரணடையும் பட்சத்தில் பகவானால் விடுவிக்கப்படுவதற்கான உரிமை அந்த வீழ்ச்சியுற்றவருக்கு அதிகமாக உள்ளது. மன்னர் பிரதாபருத்ரர் முற்றிலும் சரணடைந்த ஆத்மாவாக இருந்தார். எனவே காசு பணத்தை கையாளும் லௌகீகவாதி என்ற தளத்தில் அவரை மகாபிரபுவினால் புறக்கணிக்க முடியவில்லை. என்ன மாதாஜி, புரியவே இல்லை. அவர் ஒரு அரசர், அப்படித்தானே மாதாஜி இருக்க முடியும்? புரியவே. அவரு அரசர்னா கொஞ்சம் இதாதானே மாதாஜி இருப்பாரு. இல்ல எப்படி இருக்கணும்? இல்ல, அவர் ஒரு அரசன் லௌகீக விஷயத்துல இருந்துதானே மாதாஜி ஆகணும். மக்களோட ஒரு ஒன்றி கொஞ்சம் பகட்டா அப்படி எல்லாம் தன்னுடைய அதிகாரத்தை எல்லாம் காமிச்சு அப்படி எல்லாம் தானே இருப்பாங்க. அது வந்து அவர் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் ஏன் இவர் மீட் பண்ணலன்னா பிரதாப் ருத்ரா வந்து பர்ஃபெக்டா இருக்காரு. அவர் வந்து பர்ஃபெக்டா இல்லைன்னா இவர் மீட் பண்ணிருப்பாரு. அதான் பதித பாவனா அவரு. பிரதாப் ருத்ரா இஸ் ஆல்ரெடி எக்ஸால்டட். இவர் பிரதாப் ருத்ரா வந்து அவருக்கு அவரே எங்கன்னு சொல்றாரு அப்படின்னா எல்லா அதாவது வந்து எல்லா பாவங்களையும் விடுவிக்க வர்றாரு. ஆனா பிரதாப் ருத்ராவும் பாவப்பட்டவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதுக்கு அப்படின்னா அவர் இது யாரோட அசம்ஷன்? இது பிரதாப் ருத்ராவோட மேஜர் அசம்ஷன், சுத்தி இருக்கிறவங்களோட ரெக்கமெண்டேஷன். அவர் என்ன சொல்றாரு, நம்ம யாரு இது ஜகாய் பால விழுந்தவர், ஓகே. இவர் வந்து பிரதாப் ருத்ரா விழுந்தவர் இல்ல, ஆனா அவர் அப்படி நினைக்கிறாரு. ஏன்னா அவரை விட நான் மோசமான ஆளு. எதுக்குன்னா நான் வந்து கண்டினியூஸா பௌதிகத்துலதான் இருக்கேன். அதனால ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவோட வேலை என்ன? பதித பாவனை லிபரேட் பண்ணணும், ரைட்டு? அப்போ ராஜான்ற ஸ்தானத்துல இருந்தா பதித பாவனை ரிஜிபுலேட் பண்ண மாட்டாங்களா? இருக்கிறதுலயே ரொம்ப விழுந்தவர் வந்து ராஜாதா, ரைட் அப்படின்னு சொல்றாரு. ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா அது இல்ல, அவர் தான் ரொம்ப ஃபுல்லி சரண்டர்டு. ஆனா அவர் அந்த கிரவுண்ட்லயும் பார்க்க முடியாது. ஸோ பேசிக்லி பிரதாப் ருத்ராவோட
ஸ்டாண்ட் என்னன்னா, இருக்கிறதுலயே நான் தான் ரொம்ப மோசமான வாழை ஃபாலன்னு, அதனால வந்து என்னதான் அவர் லிபரேட் பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது தப்பு இல்ல. ஏன்னா அவர் பௌதிகத்துல இருக்காரு, இவருக்கு ஆகணும். நிஜமா இவங்க ஏன் அதை ரெக்கமெண்ட் பண்றாங்க? பத்தித்த பாவனானா வெறும் ரெக்கமெண்டேஷன் நித்யானந்தா தான் கொடுத்தாரு, மத்தவரெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. ஆனா இவர் வந்து ஏன் சொல்றாரு இம்பார்ட்டண்டா வேண்டாம், ஏன்னா இவர் வந்து பத்தித்த பாவனா அப்படின்ற ஸ்டாண்ட்னால அவங்க சொல்ல, இவர் ரொம்ப எக்ஸால்டட்ன்றதால தான் சொல்றாங்க. கரெக்டா? நீங்க ஏன் மத்தவங்க எல்லாம் சொல்றாங்க திங்க் பண்ணுங்க. ஏன்னா இவர் ரொம்ப எக்ஸால்டட் டிவோட்டி. எதுக்கோசரம் பிரதாப் ருத்ராவை மீட் பண்றாங்க, ராஜான்றதாலயா? இல்ல அவர் வந்து இது அவர் ராஜாங்கத்தை விட்டுட்டு வந்தாக்க வேணா எதுக்குவாரோ நம்ம மாதாஜி. நீங்க உங்க அசம்ஷன் சொல்லக்கூடாது. மத்தவங்க ஏன் ரெக்கமெண்ட் பண்றாங்கன்னு தானே கேட்டேன் நான். அது இல்ல, மாதாஜி அவருடைய அவர் வந்து பணிவு, காப்பா அவருடைய அவர் பக்தி வந்து தான். ராஜான்ற இதை காமிக்க வேண்டிய அவசியத்துல இருக்காரு. ஆனா உண்மையா அவர் வந்து ஒரு ஆன்மீகத்துலதான் அவர் இருக்கிறார் மாதாஜி. பௌதிகத்துல இருந்தாலும் கலாவதி மாதாஜி சொன்ன மாதிரி ஆன்மீகத்துலதான் அவர் இருக்கிறதால அவர் அத இருக்காரு. ஆனா மக்களுக்காக அவர் வந்து ராஜா மாதிரி பட் பிராமணன் ஓவரால் act அவர் பண்ற மாதிரி ஆக்ட் கடமைகளை செய்யணும்ட்டு. ஒன் செகண்ட் மாதாஜி ஆஹ் அவர் வந்து பெண்ணையும் இந்த மாதிரி ராஜாவும் பார்க்க தயாரா இல்லை. அவர் வந்து அதுக்கு எதுக்கும் சரண்டர் ஆகிறது இல்லை. அவருடைய கொள்கையில பிடிவாதமா இருக்காரு, கரெக்டா இருக்காரு. அதாவது ராஜா பார்த்தாருன்னா மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, ராஜா எல்லாம் பரவாயில்ல, இப்போ இருக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி தான். பெரிய பெரிய ஆள் தான் பார்க்கலாம், கோயிலில் போனாலும் எங்கே போனாலும் அது மாதிரி ஆகிடும். அவருடைய கொள்கை வந்து ஒரே மாதிரி தான். யார் யார் அதில் விழிக்கணுமோ அவர் விழிக்கிறதுக்காக தான் அவர் இருக்காரு. ராஜான்றது அவருக்கு ஏற்பு இல்லை. ராஜான்றது அவர் பொருட்டே இல்லை. அதுதான் முக்கியம். யாராக இருந்தாலும் சரி, சரண்டர் ஆகினா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடணும். முதல்ல அவர்கிட்ட எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் சரண்டர் ஆகணும். அதுதான் மெயின். ஓகே, ஸோ இது ஒரு சைடு. பட் மற்றவங்க அப்பயே ரெக்கமெண்ட் பண்றாங்க. பிரபு சொன்ன ரீசன் கரெக்ட். பட் வை ஆர் அதர்ஸ் ரெக்கமெண்டிங்? அவர் ஆன்மீகத்துல கிருஷ்ண பக்தியில ரொம்ப நல்லா இருப்பாரு மாதாஜி. எக்ஸலண்ட். அதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நான் கேட்டுட்டு இருக்கேன். ஏன்னா அவர் ஆன்மீகத்துல கிருஷ்ண பக்தியில ஆல்ரெடி ரொம்ப எக்ஸால்டடு. அவர் ரெக்கமெண்ட் பண்ணாம நம்மளைய ரெக்கமெண்ட் பண்றாரு. நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம சரியில்லை, அதனாலதான் அவரை ரெக்கமெண்ட் பண்றாரு. ரைட். ஸோ இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் என்னன்னா, ஜெயந்தி மாதாஜி சொன்னதுதான், ஆன்மீகத்துல வந்து இவர் ரொம்ப அட்வான்ஸா இருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். டைம் என்ன? 6:38 ஆயிடுச்சா? 38. தாரேஷ் மேம் வந்துட்டாங்களா? அவங்க அந்த இந்த கிளாஸ பாத்துட்டு வர்றதுனால லேட் ஆகுது மாதாஜி. இப்போ இன்னும் வரல இல்லையா? ஓகே, 45 அப்படித்தான் வர்றாங்க. ஓகே, நோ ப்ராப்ளம். இப்போ வந்து இது முடிக்கலாம். மாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீலா பிரபுபாதி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்டர்